மை சேனல். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். ஸ்வீட் போண்டா. வாங்க பார்க்கலாம். ஸ்வீட் போண்டா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: 1 கப் மைதா, 1/2 கப் ஜீனி, 1/2 கப் தயிர், 1 பிஞ்ச் ஏலப்பொடி, ஒரு 1/4 ஸ்பூன் ஆப்ப சோடா. வாங்க பேட்டர் ரெடி பண்ணலாம். பவுல் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம எடுத்து வச்ச மைதா, சர்க்கரை, தயிர், ஆப்ப சோடா, ஒரு பிஞ்ச் ஏலக்காய் எல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா கிண்டி விடுங்க. இப்போது தண்ணி ஆட் பண்ணிக்கணும். 1 கப். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பதத்துக்கு வந்த உடனே நம்ம ஒரு 1 ஹவர் இதை அப்படியே வச்சிடணும். நான் மூடி வச்சிட்றேன். 1 ஹவர் ஆயிடுச்சு. மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு. அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா மூழ்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நல்லா வரும் போண்டா. ஒரு 5 நிமிஷம் எண்ணெய் சூடாகட்டும். அதுக்கப்புறம் நம்ம போண்டாவை எண்ணெயில் பொரித்து எடுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. வாங்க போண்டா போடலாம். தண்ணியில் கையை நல்லா இப்படி விட்டுட்டு அதுக்கப்புறம் மாவு எடுக்கணும். அப்போ தான் மாவு கரெக்டாக வரும். இப்படி எடுத்து இந்த மாதிரி எண்ணெயில் போடணும். இப்படி எடுத்து இந்த மாதிரி எண்ணெயில் போடணும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து பொறுமையாக நிதானமாக போடுங்க. அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. எண்ணெய் தெறிக்கும். பொறுமையாக நிதானமாக போடுங்க. ஒன்று மேலே ஒன்று ஒட்டாமல் போடணும். பாருங்கள், நல்ல பஃபியாக சூப்பராக வேகுது. நல்லா திருப்பி விடுங்க. நல்ல பல்ஜியராக சூப்பராக போண்டா வெந்துட்டுருக்கு. ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம வேக விடணும். நல்லா வெந்துருச்சு. கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. நம்ம இதை எடுத்து பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ நம்ம டீ கடையில் கிடைக்கக்கூடிய ஸ்வீட் போண்டா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் புதிய வியூவராக இருந்தால் கண்டிப்பாக என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.